உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏற்ற மாதிரி டாப் 5 பெஸ்ட் டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷின் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு 4 விஷயம் சொல்கிறேன், இதை நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிராண்டில் வாங்க போறீங்க, எவ்வளவு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு கெப்பாசிட்டி அதாவது லோடு கெப்பாசிட்டியில் வாங்க போறீங்க, அண்ட் 4வதா என்ன கலரில் சூஸ் பண்ண போறீங்க, 5வதா எவ்வளவு விதமான டெக்னாலஜி லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான டாப் லோடிங் வாஷிங் மிஷின் உங்களால தைரியமா வாங்க முடியும். சோ இதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு சொல்றேன். சோ அதையும் நீங்க தாராளமா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வாஷிங் மிஷின் கம்பெனியும் பாத்தீங்க அப்படின்னா அதுல ஒரு ட்ரம் வந்து கொடுத்திருப்பாங்க. சோ நம்ம கிளாத்ஸ் எல்லாத்தையும் அதுல தான் போடுவோம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கட்டா கொடுத்திருப்பாங்க. அந்த கட் வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் கட்டா இருக்கும் ஒரு சில பிராண்டோடது, ஒரு சில பிராண்டோடது ஆஃப் மூன் கட்டா இருக்கும், ஒரு சில பிராண்டோடது பாத்தீங்க அப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும். சோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிபெண்ட்ஸ், ஒவ்வொரு பிராண்டும் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா திங்க் பண்ணி பண்றாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் டைமண்ட் கட் இருக்க மாதிரியான ஒரு வாஷிங் மிஷின் ப்ராடக்ட் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா லைஃப் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அட் தி சேம் டைம் உங்க கிளாத்ல இருக்கக்கூடிய டர்ட்டை வந்து இமிடியேட்டா க்ளீன் பண்றதுக்கு இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு வாஷிங் மிஷின்லயும் ஒவ்வொரு விதமான ஃபில்டர் தருவாங்க. அது மாதிரி ஒரு பர்டிகுலர் வாஷிங் மிஷின்ல பாத்தீங்க அப்படின்னா மேஜிக் ஃபில்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தராங்க. என்ன இது மேஜிக் ஃபில்டர் அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது நம்மளுடைய வாஷிங் மிஷின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சோப் பவுடர் போடுவோம், இல்லைன்னா டிடர்ஜென்ட் பவுடர் ஆர் லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவோம். ஒன்ஸ் இதை யூஸ் பண்ணும்பொழுது அதில் நிறைய விதமான நுரை வந்து ஃபார்ம் ஆகும். பட் வெளியே போகக்கூடிய தண்ணியில் நுரை எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு வெறும் தண்ணியை மட்டுமே அனுப்பும். துணி நீங்கள் துவைக்கிறீங்க அப்படின்னா வெளியே போகக்கூடிய தண்ணி எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நுரை வந்து அப்படி அதிகமாக போகாது. எல்லாத்தையும் மேஜிக் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி அந்த நுரைய லிக்விடாக மாற்றி உங்களுக்கு வெளியே அனுப்பும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு வாஷிங் மிஷின்லையும் ஈகோ டப் கிளீன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஈகோ டப் கிளீன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய வாஷிங் மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து அழுக்கு துணியால வந்து பாத்தீங்கன்னா டர்ட் ஃபார்ம் ஆயிருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வந்து பாத்தீங்கன்னா ஈகோ டப் கிளீன் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு காமிக்காது. அதாவது ரொம்ப டர்ட்டா இருக்கு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்சார் மூலமா டிடெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் வரும். ஸோ இது மூலமா அந்த ஈகோ டப் கிளீன் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த ட்ரம் இருக்கு இல்லையா, ஃபுல்லா வந்து கிளீன் ஆயிடும். ஸோ அதுக்காக தான் ஈகோ டப் கிளீன் ஆப்ஷன் தராங்க. ஸோ இது மூலமா ஜெர்ம்ஸ், பாக்டீரியா இதெல்லாம் வந்து சேர்ந்து நம்மளுடைய துணியை இன்னும் அழுக்காக்காம இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ வாங்கும்பொழுது இந்த மாதிரி குட்டி குட்டி டெக்னாலஜி இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாஷிங் மிஷின்லயும் குயிக் வாஷ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் கொடுத்திருப்பாங்க. என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு கேக்குறீங்களா? இமிடியேட்டா ஒர்க் பண்றதுக்கு நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க, காலையில டைம் ஆயிடும். ஸோ அதனால இமிடியேட் வாஷ் ப்ரோக்ராம் வந்து போடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இது யூஸ் ஆகுது. நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 மினிட்ஸ் வரைக்கும் ஒரு கிளாத்தை வந்து துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் எடுத்துக்குது அப்படின்னா குயிக் வாஷ் ப்ரோக்ராமால 15 to 30 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாத் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கொடுக்க முடியும். சோ அதுக்காக இந்த ஒரு ப்ரோக்ராம் உங்களுடைய வாஷிங் மிஷின்ல நீங்க வாங்க போற ப்ராடக்ட்ல இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். 5 வாட்டர் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாஷிங் மிஷினுக்கும் தேவைப்படும். 28 கேலன்ஸ் பர் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா 5 முறை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிளாத் வந்து வாஷ் பண்ணும். சோ இதுக்கு 28 கேலன்ஸ் பர் சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணியுடைய கெப்பாசிட்டி தேவைப்படும். சோ அதனால உங்களுடைய வீட்டு டேப் எந்த அளவுக்கு இருக்கு, அதே மாதிரி நீங்க எந்த சோர்ஸ் மூலமா தண்ணி இதுக்கு கொடுக்குறீங்க, சோ அதுல எவ்வளவு தண்ணி கெப்பாசிட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் ஃபைண்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க வந்து பார்த்துக்கலாம். ஃபைனலா சைல்டு லாக் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. குழந்தைங்க போயிட்டு கையை வச்சு டப்பு டப்புன்னு அழுத்தாம இருக்கிறதுக்காக சைல்டு லாக் கொடுத்துருவாங்க. அது ஒரு லாக் மாதிரி. அண்ட் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சென்டர் ஜெட் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓவர் ஷேப் மாதிரி இருக்கும். சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாப் கொடுத்துருப்பாங்க. கிளாத் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கும். ஸோ அதுல இருந்து ஒரு தண்ணி ஃப்ளோ ஆகும்போது எங்கெங்கெல்லாம் டர்ட் இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா கிளீன் ஆயிடுங்க. இதுக்கு தான் வந்து இந்த சென்டர் ஜெட் டெக்னாலஜி வந்து யூஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பா உங்களுடைய கிளாத்தை எஃபிஷியண்டா கிளீன் பண்றதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்கும் பொழுது இந்த ஒரு ஜெட் டெக்னாலஜி, அதாவது சென்டர் பாட்டம்ல இருந்து என்ன மாதிரியான ப்ரெஷர் தண்ணி வந்து ஃப்ளோ ஆக போகுது, அந்த மாதிரி என்ன ப்ராடக்ட் இருக்கா அப்படிங்கிறத டாப் லோடிங் வாஷிங் மிஷின்ல நீங்க தாராளமா செக் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலா பாத்தீங்க அப்படின்னா ஆர்பிஎம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, ரெவல்யூஷன் பர் மினிட். 650 ஆர்பிஎம்க்கு மேல எந்த ஒரு ப்ராடக்ட் இருந்தாலும் தைரியமா நீங்க வாங்கலாம். அண்ட் வாரண்டி பாத்தீங்க அப்படின்னா 4 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 4 இயர் மோட்டாருக்கும் தராங்க. இது ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறுபடும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான வாரண்டி பீரியட்ல நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அண்ட் கண்டிப்பா வாஷ் ப்ரோக்ராம்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை பேஸ் பண்ணி டாப் 5 ஃபெஸ்டிவல் ப்ராடக்ட் உங்களுக்காக இன்னைக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 கிலோகிராம் கெப்பாசிட்டி தராங்க. 3 ஸ்டார்
ஸ்டார் ரேட்டிங்ல வருது. எனர்ஜி கன்சப்ஷன் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு குறைவாவே இருக்கும். நம்பர் ஆஃப் வாஷ் சைக்கிள் பாத்தீங்கன்னா 6 வரைக்கும் தராங்க. ஈகோ டப் கிளீன் ப்ரொவைட் பண்றாங்க. டைமண்ட் கட் ட்ரம் இதுல இருக்கு. வாரண்டி 3 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 12 இயர் மோட்டாருக்கும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 15,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 51 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல IFB ல இருந்து வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 கிலோகிராம் கெபாசிட்டி, கிரசன்ட் மூன் ட்ரம் தராங்க. வாட்டர் இன்லெட் செலக்ஷன் ஆப்ஷன் தராங்க. ஹாட், வார்ம், கோல்ட் நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லார்ஜ் LED டிஸ்ப்ளே ஸ்கிரீன் தராங்க. 3D வாஷ் அண்ட் ட்ரையாடிக் பல்சேட்டர் அப்படின்ற ஒரு டெக்னாலஜில இருக்கு. அமேசான்ல இந்த ஒரு ப்ராடக்ட்டின் பிரைஸ் பாத்தீங்கன்னா 19,349 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 241 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Whirlpool இருந்து வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 7 கிலோகிராம் கெபாசிட்டி தராங்க. 5 ஸ்டார் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாடலா வருது. பவர் ஸ்க்ரப் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. ஸ்மார்ட் சென்சார்ஸும் இருக்கு. வாஷ் ப்ரோக்ராம் 12 வரைக்கும் தராங்க. இன்பில்ட் ஹீட்டர் இதுல கிடையவே கிடையாது, செக் பண்ணிக்கோங்க. ஸ்மார்ட் லின் ஃபில்டர் தராங்க. ஆட்டோ டப் கிளீன் இருக்கு. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 16,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 909 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Boschல இருந்து வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 கிலோகிராம் கெபாசிட்டி, 3 to 4 மெம்பர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணலாம். ஸ்டீல் ட்ரம் டுவல் டிஸ்பென்சர் ஆப்ஷனோட வருது. லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம், டிடர்ஜென்ட் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் வேவ் வாஷ் சிஸ்டம் தராங்க. மேஜிக் ஃபில்டர் ப்ரொவைட் பண்றாங்க. ப்ராடக்ட்கான வாரண்டியை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் ப்ராடக்ட்டுக்கும் 10 இயர்ஸ் உங்களுக்கு மோட்டாருக்கான வாரண்டியும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 15,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1185 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய டாப் லோடிங் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 கிலோகிராம் கெபாசிட்டியா வருது. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாடல் இது. 680 RPM ஹையர் ஸ்பீட் இதுல கிடைக்கும். 3 ஸ்டார் ரேட்டிங் தராங்க. வாஷ் சைக்கிள் 6 வரைக்கும் கொடுக்குறாங்க. வாரண்டி பொறுத்த வரைக்கும் 3 இயர் ப்ராடக்ட்டுக்கும் 12 இயர் மோட்டாருக்கும் தராங்க. அமேசான்ல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 15,290 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 51 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் அமேசான் அண்ட் பிளிப்கார்ட்ல தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். Until signing off, Vijay Baba, see you, have a nice day.